வெல்கம் டு ஹோம் டாக் சேனல். உங்களை முதல்ல சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதான் ஃபஸ்ட்டு எங்களோடது அப்லோட் பண்ணுறோம். இது என்ன சம்மந்தப்பட்டதுன்னா பொல்யூஷனை பற்றி நாங்கள் பேச போகிறோம். பொல்யூஷனால் என்னென்ன பாதிப்பு வருதுன்னா தும்மல், இருமல், சளி இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் அதிகமாக வருது. மெயினாக உள்ள காரணம் பொல்யூஷனால தான். இதுக்கு நம்ம நிறையா நீங்கள் டிப்ஸு பார்த்துருப்பேன், நிறையா நீங்கள் ட்ரை பண்ணியும் பார்த்துருப்பேன். இது என்ன டிப், இது என்ன நான் சொல்ல விரும்புகிறேன்னா மெயினாக வந்து ரெண்டே பொருளை வச்சு தான் டிப்ஸ் சொல்லப்படும். இந்த ஆற்றுலேயே கிடைக்கக்கூடிய பொருள் தான். என்ன பொருள்னா மஞ்சத்தூள், சுண்ணாம்பு ரெண்டையும் வந்து சேர்த்தாப்புல மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன்னா சுண்ணாம்பு வந்து 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை போட்டு நல்லா தண்ணியில் போட்டு நல்லா குழச்சி பேஸ்ட்டு மேலே ஆக்கிக்கோங்க. பேஸ்ட்டு மேலே ஆக்கிட்டு வந்து இந்த குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருமே போடலாம். ஒன்றும் பயமும் கிடையாது, சைடு எஃபெக்ட்டும் வராது. குழந்தையில இருந்தால் தூங்க போனதுக்கப்புறம் போடுங்க. பெரியவாளாக இருந்தால் தூங்க போகிறதுக்கு முன்னாடி போடுங்க. போட்டு அது கரெக்டாக 5 மினிட்ஸில் வந்து ட்ரை ஆகிடும். இதனால் வந்து மண்டையில் உள்ள நீர் தேங்கியிருந்தால் கூட நல்லா வெளியே வந்துடும். இதனால் உங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை. ஏன்னா நானே சொந்தமாக ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்கள் பாட்டி சொன்னது, என் குழந்தைக்கு நான் தான் அதான் போடுறேன். ஒன்றுமே உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி இன்னொன்று இருக்குது சொல்ல விரும்புகிறேன். அது என்ன, இஞ்சி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆன்டிசெப்டிக் இதுங்கிறது, எதிர்ப்பு சக்தி உள்ளதுங்கிறது. இஞ்சினால உங்களுக்கு என்ன போட டீ போடுவேன், இல்லை கஷாயம் வச்சா யாரும் குழந்தைலாம் விரும்ப மாட்டா, பெரியமாமா கூட குடிக்க மாட்டா. அதனால வந்து டீ வந்து சில பேர் தான் குடிப்பா, சில பேர் குடிக்க மாட்டா. நீங்கள் என்ன பண்ணுங்க, இஞ்சி, மிளகு, ஜீரகம், இது வேப்பம்பூ 3த்தையும் நல்லா இடிச்சுக்கோங்க. உடலாம் இடிச்சுக்கோங்க, இல்லை மிக்சினா நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்ட் பண்ணிட்டு எப்போதும் நீங்கள் ரசம் வைப்பிடணும். அதே மாதிரி ரசத்தில் வந்து நீங்கள் இதையும் சேர்த்து போட்டு வச்சிடலாம். உங்களுக்கு கசப்பும் தெரியாது, குழந்தைகளும் சாப்பிடுவா. இதை வந்து ரெகுலராக சாப்பிட்டு வந்தால் சளி முற்றிலும் வரவே வராது. நல்ல எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டே வாங்க. இதை பண்ணிட்டே வந்து எப்படி இருக்குங்கிறத லைக் பண்ணுங்க.